So hello friends, welcome to NK Pet Farm. So இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா சோ இன்னைக்கு சண்டே நாளே வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் அப்டேட் பண்றனால சோ இந்த வீக்கோட ஃபார்ம் அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா எப்படில வந்து இருக்குது. சோ நிறைய பேர்ல வந்து பாத்தீங்கன்னா எக் எல்லாமே வந்து வெச்சிட்டாங்க. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை எக்ல வந்து வெச்சிருக்காங்க என்ன ஏதுன்னு நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படியே லைனா வந்து பார்த்துட்டே வந்து போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் ஐகான் வந்து கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன்ல வந்து போடிங்க அப்படினா எப்பலாம் நாங்க இந்த வீடியோஸ் போடுறோமோ அப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பேர் மேல் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபேக்டர் அண்ட் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஃபேஸ். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை எக் வந்து லே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தாலும் ஸோ ஓகே இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 எக் வரைக்குமே வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம், நல்ல ஒரு அப்டேட் தான். வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10 டேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 எக் வரைக்கும் வந்து லே பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 2 வீக்ஸ் கூட கரெக்டாக ஒன்றும் ஆகலை. ஸோ ஒரு 10 to 12 டேஸ் தான் வந்து இருக்கும். அதுலேயே வந்து எக்கில் வந்து லே வந்து பண்ணிட்டாங்க. ஸோ பரவாயில்ல, ஒரு நல்ல ஒரு அப்டேட் தான். ஸோ நெக்ஸ்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேல் வந்து ரெயின்போ அண்ட் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபேக்டரி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எக் தான் வந்து லே பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அப்டேட் வந்து இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து கதவை திறந்தாலும் பார்த்தீங்கன்னா இதேமாதிரி தான் இதேன்னு வந்து ஆடிட்டே தான் வந்து இருக்குது. நம்ம எக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உட்காந்து இன்குபேட் வந்து பண்ணுற மாதிரி எதுவுமே தெரியல. ஸோ பார்ப்போம், நெக்ஸ்ட் வீக் வந்து பார்ப்போம். ஸோ அடுத்த பேர் மேல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஃபேஸ் பேங்கில் அண்ட் ஃபீமேலில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் எல்லோ ஃபேஸ் தான். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எத்தனைக்கு வந்து லே பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து வாங்க உள்ளே போய் பார்த்தலாம். ஸோ ஓகே, இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 3 தான் வந்து லே வந்து பண்ணியிருக்கிறாங்க. பரவாயில்ல, 3ங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அப்டேட் தான். ஸோ லாஸ்ட் கிளச்சில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து சீக்கிரமாக வந்து எக் வந்து லே பண்ணாங்க. ஸோ பரவாயில்ல, இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்து இருக்குது. ஸோ பரவாயில்ல, வெயிட் பண்ணியே வந்து பார்ப்போம். ஸோ ஓகே, அடுத்த பேரில் போயிடலாம். அடுத்த பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா அது பர்பிள் அப்ளைன், மேல் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ஃபேஸ். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 எக் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா லே வந்து பண்ணியிருக்கிறாங்க. சரி, அதை ஏன்டா இந்த மாதிரி ப்ரீடிங் பாக்ஸ்க்குள்ள இந்த பாட்டோட முடி வச்சிருக்கிற அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டை வந்து இருந்துச்சு. நம்ம ஒரு பேர்டு வந்து பார்த்திங்கன்னா மாதிரி ஓட்டை வந்து பண்ணியிருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு ப்ளைவுட் வச்சு வந்து அடைச்சிருந்தோம். ஸோ நான் தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ப்ளைவுட் வந்து எடுத்து கரெக்டாக வந்து கட் பண்ணி மேலெலாம் வந்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட்டாக வந்து கரெக்டாக வந்து இல்லை. ஸோ ஒரு சைடாக வந்து சாஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எக்கு வந்து கரெக்டாக பேர்ட்னால் வந்து இன்குபேட் பண்ண முடியல. ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து வச்சுட்டேன். ஸோ இந்த அப்டேட் அதாவது இந்த மாதிரி வந்து வச்சது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கும் வந்து தெரியல. ஏன்னா கூலிங்காக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். சிக்கெல்லாம் வந்து ஆச் ஆனவனும் கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அது எதுவும் வந்து பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு எக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட் பண்ணி இந்த சீக்கை வந்து பார்த்திங்கன்னா 10 டேஸ் வந்து ஆகிற வரைக்கும் மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாற்றிக்கலாம். ஸோ ஓகே, அடுத்த பேர் வந்து பார்க்கலாம். அடுத்த பேரில் மேல் வந்து பார்த்திங்கன்னா பைடு அண்ட் ஃபீமேலில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ப்ளூ ஆப்லைனு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 எக் தான் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அக்சஸ் பண்ணி வந்து வச்சுருக்கிறாங்கன்னு. அதில் ஒரே ஒரு எக் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து லைட்டாக வந்து ப்ரௌனாக வந்து இருக்குது. உங்களுக்கே வந்து பார்த்தாலும் தெரியும். அதுவும் இல்லாமல் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ வந்து கிராக், அது ஓட்டை விழுந்த மாதிரி வந்து இருக்குது. என்னன்னு தெரியல, பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். இல்லை நடுவுலேயே வந்து ஏதோ ஒன்று வந்து இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து தூக்கி வந்து போடுறேன். அது அடுத்த அப்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணுறேன். ஸோ ஓகே, அடுத்த பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சொல்கிற அளவுக்குலாம் வந்து எதுவுமே இல்லை. ஸோ நல்லா தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து எடுத்து அக்சஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து மேட் வந்து ஆகிறாங்க. ஸோ பார்ப்போம், ஃபீமேலுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பின்னாடி வந்து பல்ஜிடாக வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அளவுக்கு வந்து கஷ்டம் தான் ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்ட் வந்து கண்டுபிடிக்கிறது. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நார்மலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து தெரியும் பல்ஜாக இருக்கிறது. ஸோ நம்ம ஷோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபெதர்ஸ் எல்லாமே வந்து அதிகமாக வந்து இருக்கிறனாட்டி ஸோ அதையே வந்து பார்த்திங்கன்னா மறைச்சிருது. ஸோ அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தெரியவே வந்து மாட்டிது. ஸோ பார்ப்போம், நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓகே, அடுத்த பேர் மேல் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ஃபேஸ் வைல்டு க்ரீன் அண்ட் ஃபீமேலில் வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு எல்லோ. ஸோ இந்த ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு ஃபீமேலாக தான் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா கதவை வந்து திறந்துமே வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து போகல. டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 எக்குமே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா லே பண்ணியிருக்கு. அது போக பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து பல்ஜிடாக தான் வந்து இருக்குது. ஸோ பார்ப்போம், நெக்ஸ்ட் வீக் வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து அப்டேட் வந்து கொடுக்குறாங்கன்ட்டு. ஸோ இந்த பேரை வந்து பார்த்திங்கன்னா பாண்டிங்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து சூப்பராக தான் வந்து இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பேர்லேருந்து ஒரு நல்ல ஒரு அப்டேட்டுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணலாம். ஸோ அடுத்த பேர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்கிறளவுக்குலாம் வந்து எதுவுமே கிடையாது, எல்லாமே சிக்கு தான். ஸோ இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லாஸ்ட் வீக் வந்து மேட் ஆன மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூங்கல் குச்சி.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேட் வந்து ஆகலை. அந்த வீடியோலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபீமேல் வந்து கீழே வந்து விழுந்திருக்கும், மேல் வந்து மேலே வந்து என்னோட வெயிட் தாங்காமல். ஸோ அதனால் மூங்கல் குச்சி நாட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஆடி இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேட்டிங் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபேக் மேட்டிங் தான் வந்து நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எக் வந்து லே பண்ணுறதுக்கான சிம்டம்ஸ் வந்து எதுவுமே வந்து இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ வந்து அப்படி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், டிஸ்லைக் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மறக்காமல் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.